இப்போ நான் வீட்டிலேருந்து கிளம்பிகிட்டு இருக்கேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:40. பாருங்க ஏரியா எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்கா? யாருமே இல்லை இங்கே. மழை முச்சிக்க வந்துட்டேன் இந்த இடத்துக்கு. இடம் செம்மையாக இருக்குது. கீழெல்லாம் பாறை தான் இருக்குது பாருங்க, தெரியுதா? ஃபுல்லாக பாறை, மலை உச்சி வேறு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வீட்டிலேருந்து கிளம்பிகிட்டு இருக்கேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:40 ஆகுது. ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு ட்ரிப்பு மாதிரி போயிட்டுருக்கேன். அது எங்கேன்றது போகிற வழியிலே உங்களுக்கு சொல்கிறேன். செம்மையான இடம், அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கேன். அதாலே கூட்டிகிட்டு இருக்காங்க. சூப்பர். ரோட் ட்ரிப் மாதிரி தான் போயிட்டுருக்கேன். இது ஹில்ஸ் போகிற மாதிரி பிளானு. அது எந்த இடம்ன்றத போக போக சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுலேருந்து கிளம்பி இந்த பக்கம் ரோட்டுக்கு வந்துட்டேன். செம்மையாக குளிருது. இனி வேறு இந்த மாதிரி பெய்யுது. தண்ணிலாம் அதிகமாக பெய்யுது. வெளியில் யாரும் வர வேணான்ட்டு இப்போ ஒரு ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தேன். மழை பெய்யுது, ஓகே, இருந்தாலும் போகலாம். நான் வேறு குறுக்க வருது. ஏய் தள்ளு. கோலம்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. ஸ்ட்ரெயிட் ரோட்லேயே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக காஞ்சனகிரி ஹில்ஸ் பாயிண்ட் அந்த மலை ஏரியாவுக்கு வந்துட்டோம். இப்போது மேலே போக போகிறோம். எப்படி இருக்க போகிறதுன்னு தெரியல ரைடு. வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பெரிய மலை, காஞ்சனகிரி மலை அப்படின்றாங்க, ஹில்ஸு. உள்ளே போயிட்டு வருவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எந்த பக்கம் போகிறதுன்னு தெரில. போவோம். என்ட்ரி வேறு பண்ணணுமா? என்ட்ரி பண்ணுறதில்ல.
ஓகே, டோக்கன் வாங்கியாச்சு. உள்ளே போகிறோம். அப்படியே மலை மேலே ஏறுற மாதிரியே இருக்குது. மலை மேலே தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் என்ன, செம்மையாக இருக்குது இடம். வா, நீங்களும் ஒரு டைம் வாங்க, செம்மையாக இருக்கும். வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரோடெலாம் போட்டிருக்காங்க. ரோடெலாம் நல்லா தான் இருக்குது. பைக்கில் ட்ரிப்பு வரவங்க, ரைடு வரவங்கலாம் வரலாம். சூப்பராக இருக்குது மலை மேலே ஏறுறது. ஜாக்கிங்லாம் போகிறாங்க. ஸ்பீடு கம்மியாக போகிறது தான் நல்லது. ஏன்னா வளைவாக இருக்குது பாருங்க. மலை மேலே ஏறுறேன். வாவ், உண்மையிலே என்ஜாயாக இருக்குங்க. ஓ மை காட், என்ன கீழே, ஐயோ நேராக விட்டா அவ்வளோதான். எப்பா பாப்பா, வளைவாக இருக்குது. பார்த்து தான் போட மாட்டேங்குது. அப்படியேங்கப்பா பாருங்க. எதுப்புற ஒரு பெரிய பள்ளம். ரோட்டில் தான் போகணும். கொஞ்சம் தகுந்தாம அவ்வளோதான். என்ன இப்படி போகுது வண்டி. நல்லா பெட்ரோல் ஒரு 3 லிட்டர் அடிச்சுட்டு வந்தேன். ஏறாது, ஏற மாட்டேங்குது. ஐயோ, என்னது இவ்வளோ பெரிய பள்ளமா இருக்கு. எப்பா கொஞ்ச நேரம் நிப்பாட்டும். அங்கங்கே நிப்பாட்டிடும். ஓகே, திரும்ப கிளம்பலாம் நம்ம. அதனால் வா, எப்படி இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்குது. வளைவாக இருக்குது. ரைடு தான் பைக் இது ஹில்ஸ் ரைடு தான். பைக் ரைடு செம்மையாக இருக்குதுல்ல. ஹில்ஸ் வியூ பாயிண்ட்டை பாருங்கள். அங்கே பாருங்கள், மலையை பாருங்கள், எவ்வளோ பெரிய பள்ளம்னு. அம்மா, நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரே ஒரு டைம் வந்துட்டு போயிருங்க, செம்மையாக இருக்கும். சரியா பாருங்கள். எப்போ ஏய் தெரியுதுங்களா எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்கள். ஹில்ஸ், காஞ்சனகிரி ஹில்ஸ்.
வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ மேலே கீழே பாருங்கள் எப்படி இருக்குது. காரு வேறு முன்னாடி போச்சு, போயிட்டுருக்கு. பாருங்க வியூ பாயிண்ட்ஸ் செம்மையாக இருக்குது. தெரியுதுங்களா நல்லா. ட்ரிப்பு உண்மையிலே செம்மையாக இருக்குங்க. நமக்கு ஒரு 2 days லீவு, பொங்கல் லீவு. ஸோ அந்த லீவில் ஒரு ட்ரிப்பு போகலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இந்த ஏரியா சர்ச் பண்ணேன், சர்ச் பண்ணி தான் அந்த ஏரியா சூஸ் பண்ணேன். வந்ததுக்கு ஓகே, பெனிஃபிட்டாக இருக்குது. ஒரு நாள் லீவ் இருந்தால் கூட வந்துட்டு பார்த்துட்டு கூட போகலாம். நமக்கு இன்னும் 2 நாள் லீவ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது. உள்ள கோயிலுக்கு போகிறதுனாலும் போகலாம். பாருங்க மேலே அங்கே போயிட்டு இருக்காங்க, கோயிலுக்கு கேட்டுக்காங்க. நம்மளும் கோயிலுக்கு போயிட்டு போகலாம். ஃபுல்லாக மண் ரோடாக இருக்குது. ஃபுல்லாக போயிட்டு எப்படி வர்றதுன்னு தெரில. ஏதோ ரூட்டு மேப் போட்டிருக்காங்க. இயற்கை மூலிகை பூங்கா இருக்குதாமா, ஐயப்பன் டெம்பிள், ஸ்ரீ வள்ளி முருகன் தெய்வானை டெம்பிள், ஆஞ்சநேயர் கோயில், சப்தகன்னிகர் டெம்பிள், ஆஞ்சநேயரி நிறைந்த மனமோ நிறைந்த பணமோ மூச்சு இல்லையெனில் மனிதன் பிணமே, உயிருக்கு பிரதானமான மூச்சை காக்க மரங்களை காப்பி. உள்ள ஏதோ இடம் இருக்குது. நம்ம இப்படி போயிட்டு வருவோம், மேலே மலைக்கு ஏறிட்டு வருவோம். வரும்போது கூட பார்த்துக்கலாம். டூரிஸ்ட் பிளேஸுக்கு ஏற்ற ஏரியா, நல்ல ஏரியா. அங்கிட்டு கூட ஒரு கோயில் இருக்குது. சரி, நம்ம இங்கே பாட்டு பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா காஞ்சனகிரி ஹில்ஸ் வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இங்கே மலை மேலே ஆக்சுவலாக வந்துட்டேன், ரைட் பண்ணி வந்துட்டேன் பைக்கில். இங்கே மேலே கோயில் அதெல்லாம் இருக்குது, முருகன் டெம்பிள், ஆஞ்சநேயர் டெம்பிள் அப்படிலாம் இருக்குது. இங்கே பழங்காலத்து சிலை ஒன்று இருக்குது, சாமி சிலை ஒன்று இருக்குது பாருங்கள். இதுங்களா, இது ஆக்சுவலாக ஹில்ஸ் பாயிண்ட் மேலே இருக்கேன். இந்த பக்கம் கோயில். வாங்க நம்ம மலை உச்சிக்கு இன்னும் மேலே போகலாம். அங்கே பாருங்க, அங்கே பின்னாடி அங்கே தெரியுது பாருங்கள், அங்கே ஒரு மலை உச்சி இருக்குது. நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. ரியர் கேமராவில் காட்டுறேன். அங்கேயும் ஆக்சுவலாக போவேன், காட்டுறேன், போகும்போது காட்டுறேன். மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன் இப்போது.
அந்த காலத்துலேயே கேட்டு போட்டு படிக்கட்டு போட்டு வச்சுருக்காங்க. பார்ப்போம் மேலே என்ன இருக்குன்ட்டு. அம்மா ஒரு வியூ பாயிண்ட். வா செம்மையாக இருக்குது. ஏறா இருக்குது கட்டையெல்லாம் குத்தி கொண்டுருக்குது. ஒரு ஹில்ஸ் வியூ பாயிண்ட். இங்கே கீழே இருந்து தான் நம்ம என்ன வந்தோம். இறங்குவோமா? ஏறுறப்ப ஏறியாச்சு, இறங்குறப்ப எப்படி இறங்குறது? எப்பா மேலே கல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மேலே பார்த்தாச்சு. அடுத்து அந்த மலைக்கு போகலாம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். செம்மையாக இருக்குது இடம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 9:30க்கு முன்னாடியே வாங்க. அப்போதான் இடம் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். டைமு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9:40 ஆகுது. அடுத்து அந்த மலைக்கு போகிறோம். அந்த மலை மேலே ஏறுவோம். கிளைமேட்டு நல்லா இருக்கு, பார்த்து முடியுங்களா? சொன்னால அந்த இடத்துக்கே வந்தாச்சு. வண்டி வருது. ஓகே, நம்ம உள்ளே போகலாம். அதெல்லாம் மேலே இருக்கும். ட்ரெக்கிங் உள்ளே போகிறோம். செம்மையாக இருக்குது. ஆடுறாது 4 பேராக உள்ளே போகிறாங்க. ஓகே, பைக்கை இங்கே பாட்டிட்டு மேலே ஏறும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த மலை, இன்னொரு மலை தெரியுதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த மலையில் இப்போ ஏறுறேன். அந்த மலை மேலே ஏறி பார்ப்போம் வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்ட்டு. காஞ்சனகிரி ஹில்ஸ்கிட்ட இருக்கேன். இப்போ அடுத்த இன்னொரு மலை இது. இங்கே வேறு யாருமே இல்லை. ஒரே ஒரு ஒத்தையடி பாறை மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இயற்கை காற்று, மூலிகை மரங்கள், லைஃப்பில் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஏரியாலாம் வந்து சுற்றி பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்குது. இது மேலே ஏறுவோமா? சிங்கம், புலி, கரடி எதுவும் வந்துட போகுது. பாருங்க, ஒரே கல் பாறை. தெரியுதுங்களா? இது ஒரு வியூ பாயிண்ட். பாருங்க ஏரியா எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்கா? யாருமே இல்லை இங்கே. மலை உச்சிக்கு வந்துட்டேன் இந்த இடத்துக்கு. இடம் செம்மையாக இருக்குது. கீழெல்லாம் பாறை தான் இருக்குது. பாருங்க, தெரியுதா? ஃபுல்லாக பாறை, மலை உச்சி வேற. செம்மையாக இருக்குல்ல? அப்பா, இது மலையா? அடுத்து இந்த மலை மேலே ஏறும். இந்த பாறையிலே இங்கே தெரியுது பார்த்தீங்களா? பாறை. இந்த பாறை மேலேயே மேலே ஏற போகிறப்போ மொபைல் டைட்டாக இருக்காருமா. ஓகே, அப்படியே வாங்க மேலே போகலாம். ஒரு பனை மரம் இருக்குது. செம்மையாக இருக்குது. மேலே ஏறும். பாறை மேலே ஏறுறேன். என்ன என்னமோ உள்ள ஓடுது. இந்த இடம் வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்க. ஏய், என்னமோ ஒன்று ஓடுது உள்ள. என்னான்னு தெரில, சவுண்டு மட்டும் வருது. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், கீழே என்னமோ ஓடுது, என்னான்னு தெரியலையே. இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போயிடும் சேப்பா. எப்பா
அப்பா மலை மேலே வந்துட்டேன். தெரியுதுங்களா? செம்மையாக இருக்குது வியூ பாயிண்ட்டு. இங்கே வேறு யாருமே இல்லை. வாவ், மலை உச்சியில் இருக்கேன். செம்மையாக இருக்கு இடம். தெரியுதுங்களா? கீழே இந்த பக்கம் தெரியுதுங்களா? செம்மையாக இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக பாறை. எப்பா எவ்வளோ பெரிய பாறை! இங்கே பாருங்கள், பாறையா செம்மையாக இருக்குது வியூ பாயிண்ட்டு. செம்மையாக இருக்கா? அங்கே ஒரு ஆறு தெரியும். ஆறு இல்லை, அது வந்து ஆறு தான். அந்த இடத்துல குளமாக இருக்குது. ஏரி மாதிரி இருக்குது. தெரியுதுங்களா? ஏரி தெரியுதுங்களா? ஜூம் பண்ணியிருக்கேன். ஏரி, அங்கே ஃபேக்ட்ரி, வீடு, கீழே அந்த ரோடு. இது எந்த ரோட்டில் கீழே வந்தேன் அப்படின்றதே இங்கேருந்து தெரியல. ஏன்னா மலையை சுற்றி வந்ததுனால எந்த ரோட்டில் வந்தேனே தெரில. கீழே போகும்போது தான் தெரியும். இப்போ தெரியுதுங்களா? ஜூம் பண்ணியிருக்கேன் பாருங்கள், கீழே ஏரியா. கிளிப்பு எடுத்து விடுவோம். இப்போ பாருங்கள், தெரியுதுண்ணா? செம்மையாக இருக்கா வியூ பாயிண்ட்டு, மலை உச்சி. ஒரு 9:30க்கு பிஃபோராக வந்துட்டிங்கன்னா அந்த சன்லைட்டு வரதுக்கு முன்னாடியே வந்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் முன்னாடியே வந்துட்டேன். இப்போ இந்த இடத்துக்கு இப்போ இந்த டைம் தான் வந்திருக்கேன். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10 மணி ஆகுது. இப்போ 9:30க்கு முன்னாடி வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் ஏரியா. செம்மையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே போகலாமா? இன்னும் கொஞ்சம் மேலே போவோம். யாராவது கூப்பிட்றது? யாரையோ கூப்பிட்றாங்க. நம்மள யார் இங்கே கூப்பிட போகிறா? இது மேலேயும் ஏறலாமா? இல்லை என்ன அந்த அங்கே போகலாமா? இந்த பக்கம் பாதை இல்லை, தெரியுதா? இங்கிட்டு பாதையில் போட்டு அடைஞ்சிருக்குது. சரி, ஓகே, கீழே இறங்கலாம். அம்மா, சரி, ஓகே, கீழே இறங்கலாம். இந்த இடம் பாருங்க, சூப்பராக இருக்குது. கீழே இறங்கலாம். இந்த
பக்கம் கல் கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால் இறங்குறதுக்கு எல்லாம் கொஞ்சம் வாட்டமாக இருக்குது. எல்லாம் என்ன ஃபுல்லாக பாறை. இந்த இடத்துல ஒரு பெல்லு, இந்த பாறை கல் எடுத்து வச்சோம்னா அந்த பெல் சவுண்டெல்லாம் வேறு மாதிரி கேட்கும். அது எங்கே இருக்குன்னு தெரியல. பார்ப்போம், தேடி பார்ப்போம். இந்த மலை மேலே இருக்கு, இங்கே இருக்குன்ட்டு. வேறு பள்ளங்க பாருங்க, எவ்வளோ இருக்குது பள்ளம். பள்ளத்தில் குதிக்க வேண்டியதாக இருக்குது. குதிச்சிடலாமா? குதிச்சிட்றா கைப்புள்ள. இந்த பக்கம் போயிட்டு வரோம். செம்மையாக இருக்குது. இந்த ஹில்ஸ் வியூ பாயிண்ட்டுன்னு சொல்கிறது நல்லா தான் இருக்குது. ஒரு வேளை இந்த பாறைங்களாக கூட இருக்குமா, செக் பண்ணி பார்ப்போமா? நான் நார்மல் பாறை அவ்வளோதாங்க. அது எங்கேயோ வேறு பாறையாட்டுக்கு. போகலாம். சரி, ஓகே. இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகலாம். நல்லா வேலை, சிங்கம் புலி கரடி எதுவும் வரல. தனியாக வேறு வந்துட்டேன். பக்கத்தில் ஆளுங்க கூட யாரும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வியூ பாயிண்ட்லாம் பார்த்தாச்சு. கிளம்பலாம் நம்ம. இப்போது பைக்கில் மலையிலேருந்து கீழே இறங்க போகிறேன். அப்படியே பாருங்கள். ஒரு வாட்டர் தண்ணிலாம் சூப்பராக இருக்குது அங்கே. செம்மையாக இருக்குது வியூ பாயிண்ட். பாருங்கள், மலையிலேருந்து கீழே இறங்குறேன் இப்போது. செம்மையாக இருக்குது. ஏறும் போது செம்மையாக இருந்தது, எக்ஸைட்மெண்ட்டாக. இறங்கும் போது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். புரியுதுங்களா? செம்ம மலை, ஒரு மலை குன்று தான். போகும்போது ஸ்லோவாக போவோம். இறக்கத்தில் ஆட்டோமேட்டிக்காக போகுது. பாருங்க, ரோடு கீழே ரோடு தெரியுதா? இந்த ரோட்டில் தான் வந்தேன். வளைஞ்சு போகும். எப்பா பார்க்கும்போதே பயமாக இருக்கு. இங்கே கூலிங்காக தான் இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா 10:30க்கு மேலே ஆகுது. இன்னமும் கூலிங்காக தான் இருக்குது. கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த வியூ பாயிண்டில் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இங்கிட்ட ஒன்றும் இல்லை. இது அப்படியே மேலே ஏறுறது தான். ஓகே, கீழே இறங்கலாம் நம்ம. புரியுதுங்களா? கீழே செம்மையாக இருக்கா? வாவ், ஃபேண்டாஸ்டிக். இது மாதிரி இன்னும் நிறைய ட்ரிப்பு போவோம் நம்ம சேனலில்.
அதெல்லாம் பார்க்குறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சஞ்சோ தமிழ், நான் உங்கள் சஞ்சோ, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த நோட்டிஃபிகேஷன் ஆல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் நம்ம போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பாயிண்ட் பாருங்கள், இது சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இறங்கம் கீழே இறங்குறது அவங்க வந்துட்டு தான் இருக்காங்க. நல்லா இடம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு முறையாவது வந்து பார்த்துட்டு போங்க, நல்லா இருக்குது இடம், அப்படியே ஃபீல் பண்ணுவீங்க. ஸ்பீடாக போக முடியாது, ஏன்னா இறக்கம்ல வளைஞ்சி வளைஞ்சி வரப்போகுது பாதை. ஸ்பீடாக போனோம்னா நேராக இல்லை எங்கே மலை மேலே விட்டுருவோம். அப்புறம் அதுதான் ஸ்லோவாக போகிறது. ஆக்சுவலாக இந்த பக்கம் கூட எல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம், அவ்வளோ இடம் இருக்குது. இன்னும் நிறைய இடம் பார்க்குற மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்கா? டோக்கன் போட்ட இடத்துக்கு வந்தாச்சு. ஓகே, தேங்க்யூ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.